Hi guys, welcome back to our channel. So இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படினா பாம்பே ஹல்வா எப்படி பண்றது அப்படிங்கறத பார்க்கலாம். So பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ரொம்ப ஸ்ட்ரக்சரா சூப்பரா வந்திருக்கு. So இதை எப்படி பண்றது அப்படிங்கறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ வாங்க பாம்பே ஹல்வா பண்ணுறதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தேவையான பொருள் பார்த்தீங்க அப்படின்னா 1 கப் கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கோங்க. ஸோ 2 டீஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்க பிஸ்தா முந்திரி எடுத்துக்கோங்க. அதுவும் முந்திரி பாதாம் எல்லாமே எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சுகர் எடுத்துக்கோங்க அண்ட் ஃபுட் கலர். ஸோ இதுதான் நமக்கு பாம்பே ஹல்வா பண்ணுறதுக்கு தேவையான பொருள். இப்போ எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நான் ஒரு பேனை எடுத்துருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு கார்ன்ஃப்ளவரை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் 1 கப் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிங்க அப்படின்னா 2 கப்பு சுகர் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் 1/4 கப்பு தான் சேர்த்துருக்கேன். ஸோ அதனால் 1 கப் சுகர் ஆட் பண்ணாலே போதும். இப்போ போதுமான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா கட்டிப்படாமல் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவரை நல்லா கட்டிப்படாமல் நம்ம நல்லா தண்ணியாக்கிக்கிட்டோம். ஸோ இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு நல்லா கடாய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம கலக்கி வச்சுருக்க அந்த கார்ன்ஃப்ளவர் பாலை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அந்த பாலை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆட் பண்ண ஒரு 10 செகண்ட்ஸ்லேயே அது நல்லா மெல்ட் ஆகுறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு அல்வா பதத்துக்கு நமக்கு வந்துருச்சு. ஸோ ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி தான் 1 கப் நீங்கள் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிங்க அப்படின்னா 2 கப் உங்களுக்கு சுகர் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் 1 கப் தான் நான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ நல்லா சுகர் கரைகிற வரையும் நம்ம நல்லா கிண்டிக்கங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபுட் கலரை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஃபுட் கலரில் கொஞ்சமாக வாட்டரை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் அந்த பவுட்ரு நல்லா எல்லாத்துலேயுமே மிக்ஸ் ஆகும். ஸோ நான் கொஞ்சமாக வாட்டரை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அந்த அல்வாவில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சுகரும் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு நல்ல திக் கலர் கொடுத்தா தான் அந்த அல்வா பாம்பே அல்வா மாதிரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பேக்கரியில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அந்த மாதிரி கலர்ஃபுல்லாக சூப்பராக கிடைக்கும். ஸோ கொஞ்சம் அதிகமாகவே ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு நெய் அதிகமாக தேவைப்படாது. ஸோ நெய் இருந்துச்சு அப்படின்னா இன்னமும் ஹல்வா ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ நான் ஒரு 10
10 செகண்ட்ஸுக்கு முன்ன பின்ன வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் நெய்யை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஓரளவுக்கு ஒரு 80% வந்து நமக்கு வந்து அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. ஸோ இன்னும் 20% தான். அதுக்கு இடையில நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம நெய் ஆட் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அதுக்காக நீங்கள் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்க அப்படின்னா நெய் நல்லா வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. உங்களுக்கே தெரியும், ரொம்பவே சூப்பராக அல்வா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம மீதம் வச்சுருக்க முந்திரியை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து முந்திரியை ஆட் பண்ணிக்கோங்க. முக்கால்வாசி அல்வா ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து முந்திரியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய சூப்பரான பாம்பே ஹல்வா ரெடி. இப்போ வந்து அதை பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஸோ இந்த பிளேட்டில் வந்து நல்லா வந்து நெய்யை வந்து தடவிக்கங்க. ஸோ அப்போ தான் வந்து அல்வா வந்து ஆறுனதுக்கப்புறம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். ஸோ நான் நெய்யை ஆட் பண்ணதுக்கப்புறம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக நம்ம மீதம் வச்சுருக்க பிஸ்தா, முந்திரி, பாதாம் இது எல்லாத்தையும் வந்து மொத்தமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஜஸ்ட்டு டிசைனுக்காக தான். நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்களே ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் மொத்தமாக போட்டு இப்போ வந்து நம்ம வந்து அல்வா வந்து பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ரொம்பவே அருமையாக நம்மளுடைய பாம்பே ஹல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஒரு 10 செகண்ட்ஸ் வந்து நல்லா வந்து ஆறட்டும். இல்லை அப்படின்னா 1 hour வச்சுக்கோங்க. ஸோ ஆறினதுக்கப்புறம் பீஸ் போடுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். டன்டடைங், நம்மளுடைய பாம்பே ஹல்வா ரெடி. பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், சூப்பராக ஸ்ட்ரக்சராக வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து பீஸ் போட்டு பார்த்துடலாம். பாம்பே ஹல்வா ரொம்பவே சூப்பராக ரெடியாக இருக்குது. ரொம்ப ஸ்ட்ரக்சராக சூப்பராக இருக்குது. ஸோ நீங்களும் வீட்டில் வந்து மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். அண்ட் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி டேஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. முடிஞ்ச வரையும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.